வின்டர் சீசன்ல இன்னொரு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்துமா பேஷண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு இந்த சீசன்ல வந்து அந்த ஆஸ்துமா அட்டாக்ஸ் வந்து அக்ரவேட் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அவங்க என்னென்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ முக்கியமா வந்து அவங்க காஃபி எடுத்துக்கலாம். பிளாக் காஃபியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பிளாக் காஃபிய டெய்லி மார்னிங் அவங்க எடுக்கும்போது அவங்களுக்கு இந்த பிராங்கோ டைலட்டேஷன் வந்து நடக்கும். அது நடக்கிறது மூலியமா அவங்களுடைய சுவாசம் வந்து இன்னுமே வந்து ஃப்ரீயா இருக்கும். 2வதா எவ்ரி நைட் அவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஹாட் ஃபுட் பாத் எடுக்கலாம். ஒரு பக்கெட்ல கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஃபில் பண்ணிட்டு 2 காலும் இம்மர்ஸ் பண்ணி வச்சுருங்க. இத வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ் நீங்க அதே பொசிஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த சுவாச கோளாறு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியா இருக்கும். முக்கியமா இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸும் இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஹாட் ஃபுட் பாத்த அவாய்ட் பண்ணிட்டு, வார்ம் ஃபுட் பாத்தா வந்து நீங்க எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிதமான சூட்ல நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுடைய காலில வந்து வேற பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு.